ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், வெல்கம் பேக். நம்ம இந்த வீடியோவில் வந்து எப்படின்னா பேக் பேரிங் கான்செப்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் வந்து எப்படின்னா க்ரீன் ஃபிஷர் ஆஃப்லைன் மேல் எடுத்துக்கிட்டேன், பர்ப்ளூ ஃபிஷர் வந்து ஃபீமேல் எடுத்துக்கிட்டேன். இதில் பர்ப்ளூ ஃபிஷர் இல்லைனா ஃபிஷர் வெரைட்டி நார்மல் ஃபிஷர்ஸ் எந்த ஃபிஷர் நீங்கள் ஃபீமேல் போட்டாலும் இதுக்கு ரிசல்ட்ஸ் வர்றது ஆஃப்லைனாக இருந்துச்சுன்னா அது 100% ஃபீமேலாக தான் இருக்கும். ஃபிஷர்ஸ் இறங்குச்சுன்னா மேலாக இருக்கும், ஸ்ப்ளிட் ஆஃப்லைனாக இருக்கும். இதில் பேக் பேரிங் என்ன செய்வேன்னா, இப்போ மேல் வந்து நான் விஷுவலாகவே ஆஃப்லைன் போட்டிருக்கேன். இதுக்கு சிக்ஸ் வந்து நமக்கு விஷுவலாகவே ஃபீமேல் கிடச்சிருச்சு. ஸோ இந்த ஃபீமேலை வந்து நான் வந்து அது ஒரு மெச்சூரிட்டி ஸ்டேஜ் வந்த பிறகு மறுபடியும் அந்த மேல் பேரண்ட் கூடயே நான் வந்து இந்த ஃபீமேலை பேக் பேர் பண்ணுவேன். இது எதுக்கு நான் பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு எனக்கு வந்து எல்லாமே ஆஃப்லைன்ஸ் கிடச்சது ஃபீமேலாக தான் கிடச்சிருக்கும். இப்போ நான் இந்த பேக் பேர் பண்ணுறதுனால எனக்கு ஆஃப்லைன்ஸ் வந்து மேலும் ஃபீமேலும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து 2 மியூட்டேஷன்ஸ் கிடைக்கிறதுக்கு இல்லைனா வந்து வேறு பிளட் லைன்ஸாக தான் இருக்கும். ஏன்னா மேலோட பேரண்ட்ஸ் வந்து வேறையாக இருக்கும், ஃபீமேலோட பேரண்ட்ஸ் வேறையாக இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு பேக் பேரிங்கில் வந்து எந்த விதமான டிஃபெக்ட்ஸும் வராது. உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்யூரேட்டாக நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லுமே கிடைக்கும். ஸோ வந்து இந்த பேக் பேரிங் யூஸ் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சது லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். கீப் சப்போர்ட்டிங் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.